ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தி மீன் வந்து எப்படி மைக்ரோவேவில் நம்ம கிரில் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு மைக்ரோவேவில் 2 விதமும் வந்து நான் போடுறேன். ஆர்டினரியாக ஹை பவரில் எப்படி வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து ஆர்டினரி மைக்ரோவேவ் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் வந்து 4 மினிட்ஸில் நமக்கு சூப்பராக ஃப்ரை ரெடி ஆகிடும். ஹை பவரில் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நான் வீடியோ போட போகிறேன். இந்த மத்தி மீனை பற்றி நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். அதில் நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ்னால் உங்களுக்கு நிறைய B12 அதிகமாக இருக்குது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய நான் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை ப்ளேலிஸ்ட்டில் போய் ஃபிஷ் ரெசிபி பார்த்தீங்கன்னா இது இருக்கும், நீங்கள் பாருங்கள். இப்போ நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இதுக்கு வந்து நான் மேரினேட் பண்ணிட்டேன். ஒரு அரை ஹவர் வந்து இது மேரினேட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், மிளகாத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் தனியாத்தூள் போட்டிருக்கேன், பூண்டு தூள் வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க. இது வந்து நல்லா ஒரு அரை ஹவருக்கு நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. உங்களுக்கு என்ன மசாலா வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இதிலலாம் வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இப்போ எப்படி நம்ம கிரில் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கிரில் பண்ணுறதுக்கு நமக்கு பேக்கிங் ட்ரே தேவை. இதில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ என்ன செய்யலான்னா இதில் ஒரு ஃபிஷ்ஷாக வந்து இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப குறைச்சல். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணோன்னா எண்ணெய் வந்து நிறையா வந்து தேவைப்படும். பட் இதுக்கு வந்து உங்களுக்கு எண்ணெய் தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்து நான் இது ஃபஸ்ட்டு இது போல் வந்து நான் செஞ்சுட்டு நான் அதே வந்து திருப்பி வச்சிட்டேன். ஸோ இந்த எண்ணெய் வந்து இதில் ப்ரஷ் பண்ண மாதிரி தான். இல்லைன்னா நீங்கள் ப்ரஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது எண்ணெய் இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா நீங்கள் ப்ரஷ் பண்ணிக்கலாம். இல்லை அதுவும் ஒன்று வேண்டான்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து எனக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மைக்ரோவேவோட ஒரு ஸ்டீல் ரேக் கொடுத்துருப்பாங்க. இந்த ரேக்கில் வந்து நான் இதை வச்சிடுறேன். ஓகே, இப்போ நம்ம மைக்ரோவேவில் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த ஸ்டீல் ரேக்கை வந்து மைக்ரோவேவில் வச்சிடுறேன். இப்போ நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். கிரில் மோடுக்கு நான் வச்சிடுறேன். இது வந்து கிரில் மோட் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கிரில் மோடில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போ டைமர் செட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வைக்க போகிறேன். நடுவில் நம்ம பார்த்துட்டு திருப்பிக்கலாம், தேவைப்பட்டால் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணுறேன். இப்போ அது கிரில் மோடில் இருக்கிறதுனால வந்து ஸ்டீல் ரேக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது குக் ஆகட்டும். இப்போ ஒரு 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்த்துடலாம் நம்ம ஃபிஷ் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இப்போ 7 மினிட்ஸ்லேயே நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து ஆயிடுச்சு. நம்ம வந்து திருப்பி வச்சிடலாம். திருப்பி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போகிறோன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு வெந்துடுச்சு. ஜஸ்ட்டு நமக்கு வந்து இந்த சைடு வந்து கிறிஸ்பியாக ஆகணும், அவ்வளோதான். நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும் போது வந்து நம்ம 10 மினிட்ஸ் வைக்கிறோம். நம்ம வந்து வெந்துடும், ஃபுல்லாக வெந்துடும். ஜஸ்ட்டு வந்து நம்ம அடுத்த சைடு வந்து கிறிஸ்பியாக ஆகணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வச்ச 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எடுத்துடலாம், எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துடுச்சு, நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இன்னும் வந்து நல்லா எனக்கு மொறுமொறுன்னு வேணும். அதனால் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. அதனால் நான் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுக்கிறேன். 5 மினிட்ஸ் வச்சோன்னா 2 நிமிஷத்துக்கு வந்து ஒரு பீப் சவுண்டு வரும். இப்போ நான் பார்த்துட்டு திருப்பியும் வைப்பேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது. இப்போ 15 மினிட்ஸில் வந்து நமக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு.
இதுதான் வந்து நம்ம எப்படி grill பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ சும்மா 4 மினிட்ஸில் நமக்கு ஹை பவரில் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் க்ரில்லிங் இது இருந்ததுன்னா, உங்கள் மைக்ரோவேவில் க்ரில்லிங் ஆப்ஷன் இருந்ததுன்னா இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு மைக்ரோவேவ் சேஃப் பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் ஒரு ஃபிஷ்ஷாக வந்து நம்ம அடுக்கிடலாம். இப்போ வந்து நம்ம தேவைப்பட்டால் வந்து இங்கே எண்ணெய் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த எண்ணெயிலேயே வந்து நீங்கள் அது மாதிரி திருப்பி வச்சிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெய் போகிறோம் நமக்கு. உங்களுக்கு என்னன்னா இந்த மைக்ரோவேவில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இதை டைரெக்டாக வந்து நம்ம மைக்ரோவேவில் வச்சிடலாம். இப்போ நம்ம மைக்ரோவேவில் வச்சாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் டைரெக்டாகவே வந்து 4 மினிட்ஸில் ஹை பவரில் குக் பண்ண போகிறேன். 2 மினிட்ஸ் கழித்து நம்ம ஃபஸ்ட்டு நான் 2 மினிட்ஸில் வைக்கிறேன். 2 மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி வச்சுட்டு திருப்பி 2 மினிட்ஸ், அவ்வளோதான். 2 மினிட்ஸ் வச்சுருக்கேன், அது ஆகட்டும். இப்போ நமக்கு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை திருப்பி வச்சிடலாம். இப்போ ஒரு சைடு வந்துருச்சு. நான் சொல்ல மறந்துட்டேன், ஃபோக் பண்ண மறந்துட்டேன். ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோக் பண்ணிங்க, இல்லைன்னா கத்தி வச்சு கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஹை ஹீட்டில் வேகிறதுனால கொஞ்சம் வெடிக்க செய்யும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே வெந்துருச்சு, நம்ம திருப்பியும் வேக வைக்கணும். அதனால் 2 மினிட்ஸ் திருப்பி வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் வந்து கொஞ்சம் போக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இது இன்னொரு 2 மினிட்ஸ் நம்ம வச்சு எடுத்துடலாம். இப்போ 2 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மைக்ரோவேவில் ஹை பவரில் 4 மினிட்ஸில் வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்துடுச்சு. நீங்கள் இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா இன்னொரு 1 or 2 மினிட்ஸ் நீங்கள் உங்கள் மைக்ரோவேவில் ஹீட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து கிரில்ட் ஃபிஷ். இது வந்து ஹை பவரில் 4 மினிட்ஸில் குக் பண்ண ஃபிஷ். இது 15 மினிட்ஸ் ஆச்சு. ஆனால் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது 4 மினிட்ஸில் நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுறது, மீன் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டோம். மத்தி மீன் அதில் ரொம்ப ஈஸி ஃப்ரை பண்ணுறது. மைக்ரோவேவ் வச்சுட்டு சும்மா வந்து நீங்கள் சாப்பாடு ஹீட் பண்ணுறதுக்கு மட்டும் வந்து அதை யூஸ் பண்ணாதீங்க. இது போல் வந்து நிறைய டிஷ்ஷஸ் நம்ம வந்து மைக்ரோவேவில் செய்யலாம். டைம் வந்து நமக்கு ரொம்ப கன்சியூம் ஆகாது. உங்களுக்கு வந்து அதில் செய்கிறதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே முடிஞ்சிடும். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ரெசிபீஸ் எல்லாம் பாருங்கள். தேங்க்யூ.